இதுதான் புஷ் ரிவார்ட்ஸ் பாருங்கள். சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வாங்க போகலாம். வெல்கம் பேக் டு எஸ்ஏ தமிழ் கேமிங். நம்ம இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்குறீங்களா? சொல்கிறேன், இந்த ஆடு ஓடட்டும். இது ஒரு வேறு லெவலான ட்ரஸ்டடான ஆப் தான். இப்போது என்கிட்ட 26 காயின்ஸ் தான் இருக்குது. நான் ஃப்ரீ ஃபயருக்கு இது மாற்றிட்டேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் முடிச்சுதான் லைக் போடுங்க ப்ரோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆப் பேர் புஷ் ரிவார்ட்ஸ். இந்த நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஆப் பேர் தான் புஷ் ரிவார்ட்ஸ். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஃபன் வீல். இது வந்து ஸ்பின்னு. இது வந்து ஸ்க்ராட்ச் கார்டு. இங்கே பார்த்து நல்லா காசு சேர்க்கலாம். இந்த நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் போய்ட்டு வாலில் போய்ட்டு போகலாம் வாங்க. பார்த்துக்கோங்க. பேபாலுக்கு பண்ணுறது நம்மளுக்கு எப்பவுமே ஃப்ரீ ஃபயர் தானே. 3000 காயின்ஸ் இருந்தால் 100 டைமண்டு, 1080 காயின்ஸ், 5000 காயின்ஸ் இருந்தால் 1080 டைமண்ட்ஸ் அப்படியே உங்களுக்கு இருக்கும். இந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இங்கிட்டு ஃபுல்லாக இது சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் உங்கள் எஸ்கே லவ்லி எஸ்ஏ தமிழ் சேனல். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.